Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் ராகவ்ஸ் என்லெஸ் ஜேர்னி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து லவ்டேல் ரயில்வே ஸ்டேஷன். இது ஊட்டிக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த உதகை ரயில் வந்து பிரிட்டிஷ் பீப்புளால் கொண்டு வரப்பட்டது. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை பார்க்காம போனால் நல்லா இருக்கிறதுனால இதை பார்த்துடலான்ட்டு வந்தோம். இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சது எவ்வளோ அழகான இடம் இதுன்னு சொல்லிட்டு. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து 10 rupees சொன்னாங்க. அதை எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்தோம். அடிக்கடி இங்கே வந்து ஃபிலிம் ஷூட்லாம் நடக்குன்னு சொன்னாங்க. முக்கியமாக வந்து இந்த மின்சார கனவோட கிளைமேக்ஸ் வந்து இங்கே தான் எடுத்திருக்காங்க. இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா இங்கே வந்து சுமார் ஒரு 2000 பேர் வசிக்கக்கூடிய ஒரு ஊராக தான் இருக்குது இந்த லவ்டேல் அப்படிங்கிறது. கிளைமேட் வந்து அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நாங்கள் போனது வந்து ஜூலையில். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து ரெயின் சீசன், அதிக மழை இருக்கக்கூடிய மாதங்கள் இது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெஞ்சிட்டே இருந்தது. பட் அது ரொம்ப நல்லா இருந்தது. இங்கேருந்து ஊட்டி வந்து 5 கிலோமீட்டர், குன்னூர் வந்து பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர். இந்த ரயில் வந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு வருது. நிச்சயமாக நீங்கள் ஊட்டி வரீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக என்ன மாதிரி நிறைய பேர் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துட்டு இங்கே இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்க்க வந்திருக்காங்க. ஹலோ, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து 10 rupees. நீங்கள் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கலாம். பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே வந்தோம். ட்ரெயின் வேறு ஒரு 15 நிமிடம் இருந்தது. கிடைச்ச இந்த 15 நிமிடத்தை வந்து வீடியோ எடுக்க பயன்படுத்திக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, இங்கேருந்து ஊட்டி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. 110 rupees ஆச்சு. இது என்னன்னு தெரியுதுங்களா? இன்னும் யூஸ் பண்ணுவாங்களே, இந்த பெல்லு தான் எடுத்து அடிப்பாங்க. இப்போ பயன்பாட்டில் இல்லை, சும்மா பார்வைக்காக வச்சுருக்காங்க. இந்த பெல்லை பார்க்கும்போது எனக்கு ஸ்கூல் ஞாபகம் தான் வருது. உங்களில் எத்தனை பேருக்கு அந்த ஞாபகம் வருது? கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம். நாங்கள் போயிருக்கும் போது டூரிஸ்ட் நிறைய இல்லை. பிளாட்ஃபார்த்தில் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ட்ரெயினுக்குள்ளே நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த ஜூன், ஜூலை இந்த மாதம் வந்து ரெயின் சீசனாக இருந்தாலுமே வந்து அது வேறு விதமான ஒரு அழகாக தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நான் அப்படியே ட்ராக்கில் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். போக போக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு வாக்கிங் ட்ராயல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஓரமே அப்படியே நடந்து ஊட்டி வரைக்கும் போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. தேங்க்யூ. நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறாங்க இது. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பேர் வராங்க டூரிஸ்ட் ஆக்சுவலாக இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறதுக்காகவே. நாங்களும் அப்படியே இந்த சைடு வந்தோம். சரி, இதை பார்த்து அப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்களா, வைல்டு கேட் மாதிரி இருந்தது. ட்ரெயின் வருது பார்த்தீங்களா? வாங்க ட்ரெயின்குள்ளே போகலாம். டிக்கெட் எடுத்து வெயிட் பண்ணோம். ட்ரெயின் வந்தது. ட்ரெயினில் ஏறிட்டு அங்கேருந்து அப்படியே ஊட்டி போனோம். அந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ தான் நினச்சோம் இதை மிஸ் பண்ணிட்டோம். மேட்டுப்பாளையத்திலிருந்தே வந்து ஊட்டிக்கு வந்து ட்ரெயினில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நானும் ஃப்ரெண்டு பிரசாத் மட்டும் இந்த ஊட்டி ட்ரெயின் இங்கே ஏறணும், இந்த லவ்டேலேருந்து ஊட்டி வரைக்கும். வசந்தம் இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து எங்களை வந்து ஊட்டியில் வந்து பிக் பண்ணிக்கிட்டாங்க. செகண்ட் கிளாஸ் நீ 5 பேர் இங்கே போங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் 33 to 36 டிக்கெட் வாங்கிட்டீங்களா? கையில் இருக்கா? 15 F1 F2 ஃபர்ஸ்ட் எத்தனை பேர்? 2 பேர் அங்கே 22 23 பெட்ல இருக்குமா? F1 F2 F1 22 23 F1 நீங்கள் உள்ளே போயிட்டு என்ன வர மாதிரி இருக்கீங்க, நான் உள்ளே போயிட்டு நீங்கள் வர மாதிரி சீக்கிரம் சொல்லுங்கள், ட்ரெயின் கிளம்பி போகலாம். காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களை எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் ஃபார் நவ். டேக் கேர்.